அவையில் உள்ள ஆன்றோர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களை நேரம் கருதி சுருக்கமாக தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வாழ்த்து. அன்று திரு தென்பொதிகை மலையிலே புறப்பட்டு அழகு தமிழ் சங்கத்தில் அடியிட்டு விளையாடி மன்றினிலே கம்பமா நதிதனிலே கலந்திட்டு மங்கையர் மழலையிலே மயக்கும் நடையிட்டு தென்புலத்து மனத்தோடு பாரதியின் தெம்மாங்கில் தெய்வக்கவி வள்ளுவனின் தெள்ளுதமிழ் குரலில் அன்று தொட்டு இன்று வரை அழகு நடையிட்டவளை இன்றெந்தன் பாவினிலும் ஏந்துமா. பொங்குக பொங்கல், பொங்கலோ பொங்கல் என எல்லாரும் ஒன்றிணைந்து கொண்டாடும் பொங்கல் இது. உங்களூர் எங்களூர் என வந்தோரும் இருப்போரும் பெங்களூர் மண்ணிலே கொண்டாடும் பொங்கல் இது. எங்கெல்லாம் தமிழினம் இனிதே வாழ்கிறதோ அங்கெல்லாம் தமிழ் மணக்க கொண்டாடும் பொங்கல் இது. பெங்களூர் தமிழ்ச்சங்கம் பெருமையுடன் கொண்டாடும் தமிழ் கவிதை சோலையிலே ததும்பிடும் பொங்கல் இது. கதிரவன் கதிர்வாய கழனி செழித்திடும், கழனி செழித்திட அவனி செழித்திடும். துதிபாடி கதிரவனை வணங்க ஒரு பொங்கல், துணையாகும் கரவினத்தை போற்ற ஒரு பொங்கல், மதியாளும் மங்கையர் பூக்கூடை சுமந்து மங்களமாய் கொண்டாடும் காணும் பொங்கல். எது ஒரு முறையிலே வகைப்படுத்தல் என்றாலும் இயற்கையை வணங்கிடும் நிகழ்ச்சியே பொங்கல். அறிவினால் ஆவதை அகிலத்துக்கு உரைத்தவனாம் ஐயன் வள்ளுவர் நாளென்று சொல்வோமே. மறவாத உழவரை போற்றுதற்கு ஒரு நாள் உழவர் திருநாளென உவந்து சொல்வோமே. அறிந்தோரும் அறியாரும் உயர்ந்தோரும் தாழ்ந்தோரும் உள்ளாரும் இல்லாரும் நல்லாரும் கொல்லாரும் உறவோடும் உயர்வோடும் வளமோடும் வகையோடும் சிறப்போடும் வாழ்ந்திடவே உழவன்றோ வகை செய்யும். ஏரோட்டம் இல்லையெனில் தேரோட்டம் இல்லை என்றோ, காரோட்டம் கணினிகளின் வாழ்வோட்டம் இல்லை என்றோ, பாராட்டும் புகழுரையும் போதுமோ உழவனுக்கு, பாராட்டும் புகழுரையும் போதுமோ உழவனுக்கு, நீரோடும் நிலமன்றோ தேவை நம் உழவனுக்கு. ஆறுகளை குளங்களை ஏரிகளை மீட்டெடுத்து உழவனுக்கு பயன்படவே வழிவகைகள் செய்தாலே ஏறுமுகமாகும் அவன் வாழ்வு. அதற்கே நாம் வைத்திடுவோம் உழவினை உயர்த்தும் பொங்கல். நன்றி. ஏரிகளை குளங்களை எல்லாம் வாரி வளப்படுத்தினால்